எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் ருத்வி. எத்தனை பேர் ஸ்கூல்ல ஹிந்தி படிக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு அனிமல்ஸ் பேர் சொல்லி தர போறேன். ஓ ஓ ஓ, இது டாக்னு எல்லாருக்குமே தெரியும். ஹிந்தில இதுக்கு என்ன சொல்லுவாங்க? குத்தா. கேமலுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஊ சே ஊண்ட். ஹாய், இதுதான் ஹாத்தி. ஹாத்தி மீன்ஸ் எலிஃபண்ட். இது எல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஜம்போ. இது எங்க மாமா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது எங்க மம்மி வாங்கி கொடுத்தாங்க. பாண்டாக்கு என்ன சொல்லுவாங்க? பாண்டாதா. டியருக்கு என்ன சொல்லுவாங்க? ஹிரன். என்ன சொல்லுவாங்க? ஹிரன். குவாக் குவாக். டக். இதுக்கு என்ன சொல்லுவாங்க? பட்டக். ஃபிஷ் என்ன சொல்லுவோம்? மச்லி. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஹார்ஸ். அதுக்கு கோடா. crocodileக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? மகர்மச். விங் விங். என்ன சொல்லுவாங்க? கெமலியான். இது கலர்லாம் சேஞ்ச் பண்ணும். அப்புறமா இதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? கிர்கிட். மியாவ் மியாவ். ये क्या है? बिल्ली. कैट. இது கவு. இதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவோம்? गाय. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை அமுத்தி விட்டுருங்க.